வெல்கம் பேக் டு MMM. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே ஈஸியான அச்சு வெல்லம் சர்க்கரை பொங்கல். சரி வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 150 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேங்க, 50 கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். நான் பச்சரிசியும் சிறுபருப்பும் ஈக்குவலாக தான் போடுவேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் 100 கிராமாக ஈக்குவலாக எடுத்துக்கலாம். எனக்கு சர்க்கரை பொங்கலுக்கு சிறுபருப்பு கம்மியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் சிறுபருப்பை கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி 150 கிராம் பச்சரிசி இருக்கு இல்லையா, இது நல்லா கழுவிட்டு அந்த நெய்யில் வறுத்து எடுத்துப்போம். அதாவது அரிசி கலர்லாம் மாற வேண்டாம், அரிசி சூடானா போதும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே பேனில் அகைன் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி 50 கிராம் சிறுபருப்பு இருக்கு இல்லையா, அதை நல்லா கழுவிட்டதுக்கப்புறம் இதில் அந்த பருப்போட வாசம் போயிட்டு அந்த நெய்யோட மனம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இப்போ நான் மொத்தமாக 200 கிராம் எடுத்திருக்கேன். அரிசி 150, சிறுபருப்பு 50 கிராம். ஸோ நான் இதில் 200 கிராம் எடுத்திருக்கேன்னா அந்த டம்ளரில் நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ ரெண்டும் சேர்த்து மொத்தமாக எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அந்த டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு பொங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் மூடி வச்சா பொங்கி பொங்கி சிந்தும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி தண்ணி குறைஞ்சிருக்கு, ஆனாலும் அரிசி வேகலை. நம்ம இப்போ 3 கிளாஸ் தண்ணிலாம் வச்சுருந்தோம்னா அரிசி வெந்திருக்காது. இதுவே நம்ம இந்த சர்க்கரை பொங்கலில் குக்கரில் பண்ணுறோம் அப்படின்னா 3 கிளாஸ் தண்ணி தான் வைக்கணும். 5 கிளாஸ் தண்ணி வச்சோன்னா குழஞ்சி தண்ணியாக கூலாக போயிடும். ஸோ குக்கருக்கும் பாத்திரத்தில் செய்கிறதுக்கும் இது ஒன்று தான் டிஃப்ரெண்ட், மற்றபடி எல்லாமே ஒன்று தான். எதுவாக இருந்தாலுமே குக்கரில் பண்ணும்போது 2 கிளாஸ் தண்ணி கம்மியாகவே வைங்க. ஆனால் எனக்கு குக்கரில் பண்ணுறதை விட பாத்திரத்தில் பண்ணுறது தான் டேஸ்ட் என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வத்திடுச்சு தண்ணி, நல்லா வெந்துடுச்ச அரிசி. இந்த ஸ்டேஜில் நான் 200 கிராம் அச்சு வெல்லத்தை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை பொங்கலுக்கு மண்டை வெல்லத்தை பாகு எடுத்தும் பண்ணுவாங்க. அதாவது மண்டை வெல்லத்தையும் இதே மாதிரி நுணுக்கிட்டு கொஞ்சம் போல் நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வெல்லம் கரைஞ்சதும் அந்த மண்டை வெல்லம் இருக்குல்ல அது கரைஞ்சதும் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு தூசி இருக்கும், அதனால வடிகட்டிட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி கிண்டி விட்டு ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் அதிகமாக அச்சு வெல்லம் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அச்சு வெல்லத்தில் தூசி இருக்காது, அந்த ஒரு எக்ஸ்ட்ரா வேலையும் இருக்காது. நம்ம நல்லா நுணுக்கி சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முழுசாக போட்டுறாதீங்க, கரைய லேட்டாகும். நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. இனிப்பு அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க நான் இன்றைக்கி 200 கிராம் எடுத்திருக்கேன். 150 கிராம் அரிசி, 50 கிராம் பருப்பு, 200 கிராம்ங்கிறதுனால நான் 200 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் 250 எடுத்துக்கோங்க. இனிப்பு கம்மியாக வேணும்னா 150 எடுத்துக்கோங்க. இப்படி எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே இனிப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை அப்படியே ஒரு அடுத்த அடுப்புக்கு மாற்றிட்டு அதில் நான் ஒரு 3 ஏலக்காய் பிச்சு போட்டிருக்கேன். 3 ஏலக்காவை நல்லா கையிலேயே நசுக்கி தூவி விட்டுருக்கேன். இந்த அடுப்பில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி முந்திரி பருப்பும் திராட்சையும் தாளித்து நான் அதில் ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் எப்போவுமே வெல்லம் ஆட் பண்ணும்போது நல்ல அரிசியும் பருப்பும் உங்களுக்கு நீங்கள் சாப்பிட ஏற்ற அளவில் பருப்பும் அரிசியும் வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அரிசி பருப்பு வேக முன்னாடியே நம்ம வெல்லம் சேர்த்துட்டோன்னா அரிசியும் பருப்பும் அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. எனக்கு தெரிஞ்சு வேகாது, அது அப்படியே விதையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த வெல்லத்தை வச்சு சர்க்கரை பொங்கல் பண்ணாலும் அரிசியும் பருப்பும் நல்லா வெந்ததுக்கப்புறம் பண்ணுங்கள். சர்க்கரை பொங்கல் எப்போவுமே ரெடி ஆகும்போது நீங்கள் கண்டுபிடிக்கலாம், கீழே ரொம்பவே கட்டியாக இருக்கும், மேலே பார்க்க தண்ணியாக இருக்கும். தண்ணியானா ஆடை மாதிரி இருக்கும், ரொம்ப கட்டியான பதத்தில் தண்ணியாக ஆடை மாதிரி இருக்கும். கீழேருந்து எடுக்கும்போது கட்டியாக நல்லா சாதம் மாதிரி வரும். பட் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆடை படிஞ்ச தண்ணி எப்படி இருக்கும், கொஞ்சம் கட்டியாகவும் தண்ணி மாதிரியும் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போதே நீங்கள் இறக்கிக்கலாம். அப்போ தான் ஒரு 10 நிமிஷம் கழித்து இது நல்லா கட்டியாயிரும். நீங்கள் எனக்கு இது இன்னும் கட்டியாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுப்புலேயே வச்சுருந்தீங்கன்னா இறக்கி ஒரு 2-3 நிமிஷத்தில் இது ரொம்பவே இறுகி போயிடுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும்போதே இறக்கிக்கோங்க. மறக்காமல் எல்லோரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிஷ் எல்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு
ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தேங்க்யூ.